வானத்திலிருந்து திடீரென கேட்ட ஒரு அலறல் சத்தம். மிரண்டு போன ஆய்வாளர்கள் இதற்கு பின்னால் உள்ள மர்மம் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். விண்வெளி ஏராளமான ரகசியங்களை கொண்டுள்ளது. நம் பூமியைப் போல மற்ற கிரகங்களில் உயிரினங்கள் உள்ளதா என்றும் நம் பூமியைப் போல வேறு கிரகங்கள் உள்ளதா என்பதை குறித்தும் பல ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் 53 நிமிடங்கள் நீளம் கொண்ட ஒரு அலறல் சத்தத்தை விஞ்ஞானிகள் பதிவு செய்துள்ளார்கள். பல தொலைநோக்கிகளை கொண்டு விண்வெளியில் ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் சமீபத்தில் 53 நிமிடங்கள் நீளம் கொண்ட ஒரு அலறல் சத்தத்தை விஞ்ஞானிகள் பதிவு செய்துள்ளார்கள். சில நாட்களுக்கு முன்னர் ஆஸ்திரேலியாவிலிருந்து அரே பாத்ஃபைண்டர் என்ற ஒரு தொலைநோக்கி வித்தியாசமான ஒன்றை கண்டுபிடித்துள்ளது. விண்வெளியிலிருந்து வரும் வித்தியாசமான சிக்னல்களை கண்டுபிடிப்பதுதான் இதன் வேலை. அப்படி இருக்கையில் சுமார் 53 நிமிடங்கள் நீளம் கொண்ட ஒரு சத்தத்தை இந்த தொலைநோக்கி கண்டுபிடித்துள்ளது. ஒரு அலறல் போல இந்த சத்தம் இருந்ததாக கூறுகிறார்கள். இப்படி நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் இதுவரை ஏலியன்களை நாம் கண்டுபிடிக்கவே இல்லை. அப்படி என்றால் இந்த சத்தத்தை அனுப்பியது யார் என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. இந்த விண்வெளியில் ஏராளமான சூரியன்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு சூரியனுக்கும் 7 முதல் 8 கிரகங்கள் என்று வைத்துக் கொண்டாலும் லட்சக்கணக்கான கிரகங்கள் இருக்கின்றன. இதில் உயிர்கள் வாழ்வதற்கு தகுதியான கிரகம் என்று 1% என்று எடுத்துக்கொண்டாலே அதில் நூற்றுக்கணக்கான கிரகங்கள் வருகிறது. அதில் ஒன்றில் கூடவா உயிர்கள் இருக்காது? எனவே நிச்சயம் ஏலியன்கள் என்று ஒன்று இருக்கும். இந்த ஏலியன்களை முதலில் நாம் கண்டுபிடிக்கிறோமா அல்லது அது நம்மை கண்டுபிடிக்கிறதா என்பதுதான் தற்போதைய கேள்வி. எனவே ஏலியன்களை கண்டுபிடிக்க வயேஜர் என்கிற பெயரில் 2 விண்கலன்களை நாசா அனுப்பியுள்ளது. ஒன்று ஆழ் அண்டத்தை நோக்கியும் மற்றொன்று வெளி அண்டத்தை நோக்கியும் பயணித்து வருகிறது. இதில் ஒரு விண்கலத்தில் நம்முடைய பூமி குறித்த தகவல்களை பதிவு செய்து அனுப்பியுள்ளார்கள். பூமி என்றால் எப்படி இருக்கும், எவ்வாறு அதை கண்டுபிடிப்பது, பூமியில் எந்த மாதிரியான உயிர்கள் உள்ளது, எப்படி இங்கு வருவது என்பது குறித்த தகவல்கள் அதில் பதிவு செய்யப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை நம்மை போலவே ஏலியன்கள் டெக்னாலஜியில் வளர்ச்சியடைந்திருந்தால் அவை நாம் அனுப்பிய செய்தியை படித்துவிட்டு பூமிக்கு வரும் என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இப்போது கண்டுபிடிக்கப்பட்ட 53 நிமிட அலறல் சத்தத்திற்கும் நாம் அனுப்பிய செய்திக்கும் தொடர்பு இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இதனை ஆய்வாளர்கள் தீவிரமாக ஆய்வு செய்து வருகின்றார்கள். இந்த சத்தம் எதை குறிக்கிறது? நமக்கு அனுப்பப்பட்ட எச்சரிக்கையா அல்லது நட்பு அழைப்பா என பல கோணங்களில் இந்த சத்தத்தை விஞ்ஞானிகள் டீகோட் செய்து வருகின்றார்கள். சில விஞ்ஞானிகள் இது ஏலியன் அனுப்பிய செய்தியாக இருக்காது, பல்சார் எனப்படும் ஒருவித நட்சத்திரத்திலிருந்து வெளியான சத்தமாக இருக்கலாம் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் இதற்கு முன்னர் கேட்காத சத்தம் இப்போது மட்டும் எப்படி கேட்டது? அல்லது இதற்கு முன்னர் ஏன் இந்த நட்சத்திரத்திலிருந்து சத்தம் வரவில்லை என்று வேறு சில ஆய்வாளர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். எப்படி இருப்பினும் ஏலியன்கள் வந்தால் ஹாலிவுட் சினிமாக்களில் வருவதைப் போலவே பூமியை தாக்கி அழிக்காமல் இருக்க வேண்டும் என்பது அனைவரின் வேண்டுதலாக உள்ளது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். தேங்க்யூ.